எல்லா இடத்துலயும் 2 மாடல் 3 மாடல் கியர் கிளாக்ஸ் தான் பாத்திருப்பீங்க. இங்க பாருங்க எவ்வளவு மாடல்ஸ் இருக்குன்னு. ட்வின் பிரதர்ஸ் காஞ்சி பிளாசால வந்திருக்கு கியர் கிளாக்ஸ் அண்ட் இம்போர்ட்டட் வால் கிளாக்ஸ். சூப்பர் பிரீமியம் லுக், ஹோம் டெக்கருக்கு பெர்ஃபெக்ட் மேட்ச். வெட்டிங் அகேஷன்ஸ், ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் நீங்க எல்லாத்துக்கும் இதை கிஃப்ட் பண்ணலாம். மூவிங் கியர் டிசைன் பிளஸ் ஸ்டைலிஷ் பினிஷ், ஹால், பெட்ரூம், ஆபீஸ் எல்லாத்துக்கும் மாஸ் அப்கிரேட். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் ஹோல்சேல் பிரைஸ்ல கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச கிளாக் டிசைனை சீக்கிரமா வந்து செலக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ட்வின் பிரதர்ஸ் காஞ்சி பிளாசா கிரவுண்ட் ஃப்ளோரை விசிட் பண்ணுங்க.